வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்ல இருந்து நியூ ஹாலண்ட் 3230 டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பாத்தீங்கன்னா 2017 மாடல் 19 ரெஜிஸ்ட்ரேஷன். ஹெச்பின்னு பாத்தீங்கன்னா 42 ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா 1800 மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷன் அவைலபிளா இருக்கு. டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 45% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா மிக குறைந்த மணி நேரம் சேர ஓடின வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு புஷ்பராஜ் டிராக்டர்ஸ்லேருந்து என்ன ஆஃபர் சொல்லியிருக்காங்கன்னா, ஆடி ஆஃபராக பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து ஃப்ரீயாக பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஹேண்டிகேப் இருந்தால் அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா வண்டியோட விலையிலிருந்து 20,000 ரூபாய் வந்து லெஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்த விட சூப்பரான ஆஃபர் ஒன்று வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தைகளுடைய 1 வருட படிப்பு செலவை பார்த்தீங்கன்னா புஷ்பராஜ் டிராக்டர்ஸே பார்த்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. முக்கியமாக அதில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு தான் இந்த ஆஃபருங்க. எதனால் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்தளவுக்கு சோர்ஸ் இருக்கும். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு அந்தளவுக்கு சோர்ஸ் இருக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்களை வந்து செலக்ட் பண்ணுறது. இந்த ஆஃபரை வந்து நீங்கள் கிளைம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குழந்தையோட ப்ரூஃப் இருக்கணுங்க. ஐடி கார்டு, ஸ்கூல் ஐடி கார்டு இருக்கணும். அதே மாதிரி ரேஷன் கார்டில் உங்கள் குழந்தையோட பெயர் இருக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரூஃப்லாம் வந்து கேட்பாங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா 1st to 12th படிக்கிற குழந்தைங்களுக்கு தாங்க. ஸோ நல்ல ஒரு ஆஃபருங்க. இது வரைக்கும் சொன்னதிலே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஆஃபர்னு சொல்லலாம். இந்த வண்டிக்கு விலை பார்த்தீங்கன்னா 3,40,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க புஷ்பராஜ் என்ன சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் புஷ்பராஜ் என்ன கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது நியூ ஹாலண்ட் 3230 டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.